ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பௌர்ணமி பூஜை சிறப்பாக முடிந்தது. எங்களிடம் சகலவிதமான பிரச்சனைகள் எதுவாயினும் சிறந்த முறையில் சரி செய்து தரப்படும். இதில் எந்த விதமான ஏமாற்று வேலை எதுவும் கிடையாது. 100க்கு 100 எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி நல்ல முறையில் சரி செய்து நலமாய் வாழ வழிவகை செய்து தரப்படும். உங்களின் தேவைக்கு எங்களை அழையுங்கள். ஓம் ஸ்ரீ மகா கணபதி மயானகாளி மந்திராலயம். அடியேன் ஓம் ஸ்ரீ ருத்ரகாளி செல்லையா. வணக்கம்.